சாப்பாட்டுக்கு எதிர்பார்க்குது போல நம்ம வந்த உடனே சாப்பாட்டுக்கு தான் கற்றுது. அதுதான் ஆக்சுவலாக இது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே யானை மாதிரியே இருக்குது பிரதர். அந்த வாய் அமைப்பு அது எல்லாமே யானை மாதிரியே தான் இருக்குது. ஆமாம் அதே மாதிரி தான். அதுக்கு இதுக்கும் வாயில் தான் பவர் வந்து மூக்கு வாய் தலையில் தான் பவர் அது. ஸ்பெண்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா. ஆமாம் தரையெல்லாம் கடிச்சு முக்காலே நோண்டி ஓட்டை போட்டுரும். காங்கிரீட்லேயே ஓட்டை போட்டுரும். பசினால அந்த மாதிரி பண்ணுமா இல்லை சும்மாவே எப்படி பண்ணுமா? சும்மா அதோட சுபாவமே தரையை நோண்டுறது தானே. அதனால் காங்கிரீட் தரையை கூட பையன் நோண்டி பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் ஓட்டை போட்டுருச்சு. ஆமாம் ஆமாம் அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம். இப்போ நம்மளை கடிக்கிறது அந்த மாதிரி பிரச்சனைலாம் இல்லை அதெல்லாம் கடிக்கலாம் பண்ணாது.